அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நிறையா சளி, இருமல், காய்ச்சல் வந்துட்டுருக்கு. அதே மாரி இப்போ இந்த டிஃபிகல்ட் சிச்சுவேஷனில் நம்ம இம்யூன் சிஸ்டம் எப்படி பில்ட் பண்ணுறதுன்னு நிறைய பேர் நிறைய விதத்தை பார்த்துட்ருக்கோம். நம்ம வீட்டில் இருக்கிற பச்சிலைகள் வச்சு நம்ம இது மாதிரி இம்யூன் சிஸ்டத்தை பில்ட் பண்ணுறதும், ஒரு சளி, காய்ச்சல், இருமல் இல்லாமல் பார்த்துக்கிறதும் எப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். 1 டீஸ்பூன் ஓமம், இன்னொரு டீஸ்பூனில் மிளகு, கல்லுப்பு, ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் நிறையா பச்சிலைகள் சேர்த்துருக்குறோம். அது என்னென்னு பார்க்கலாம். முதலாவதாக வேப்பிலை, நல்ல கொழுந்து வேப்பிலையாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது நிலவேம்பு இந்த சுச்சுவேஷனில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிலவேம்பு அது ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். திருநீற்று பச்சிலை அது ஒரு கைப்பிடி. கற்பூரவள்ளி இலை ஒரு 5 இலைகள் கற்பூரவள்ளி இலைகள் எடுத்துருக்குங்க. அப்புறம் வெற்றிலை, நல்ல கொழுந்து வெற்றிலையாக ஒரு 2 வெற்றிலை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக தூதுவளை இலை அது ஒரு 10 இலைகள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் துளசி இலை, நம்ம வீட்டில் இருக்கிற நார்மல் துளசி இலை ஒரு 10 to 12 நல்ல பெரிய லீவ்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக விக்ஸ் துளசிங்கிறது இதுவும் ஒரு துளசி வகை தான். ஆனால் நீங்கள் இதை கசக்கி முகர்ந்து பார்த்தீங்கன்னா விக்ஸ் ஃப்ளேவர் வரும். அதனால் இதை விக்ஸ் துளசின்னு சொல்லுவாங்க. இந்த இலைகள் எல்லாமே பச்சிலைகள். உடம்புக்கு இதனால் எந்த பக்க விளைவுகளும் ஏற்படாது. இதில் இருக்கிற எல்லா இலைகளுமே உடம்புக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். இதை நீங்கள் ஒரு டைம் பொடி பண்ணிட்டோ இல்லை இதை உருண்டைகளாக பண்ணிட்டோ கொஞ்சமாக ட்ரை பண்ணி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா மாதக்கணக்கில் இதை நீங்கள் சேகரித்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு டைமும் பச்சிலைகள் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு. அதே போல் இதோட ஒவ்வொரு இலையோட பயன்பாட்டையும் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இந்த விஷயம் நல்லா புரியும். இந்த செடிகள் எல்லாமே வளர்க்குறதுக்கு ஒரு பெரிய கார்டன் தேவைன்னு அவசியம் கிடையாது. இதை தனித்தனியாக நம்ம தொட்டிலேயே வளர்க்கலாம். அடுத்ததாக இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓமம், உப்பு, மிளகு, கடலை இது எல்லாத்தையும் இடித்து பவுடராக்கி தனியாக ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக எல்லா இலைகளையும் அதே போல் சேர்த்து நல்லா இடித்து நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அதை இடித்து எடுத்துக்குங்க. இந்த எல்லா இலைகளையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு சேகரிக்கிறப்பவே நல்லா வாஷ் பண்ணி வாட்டர் இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்துக்குங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது எல்லாமே வீட்டில் தொட்டி செடியாகவே வளர்த்த முடியும். இப்போது நிறைய நர்சரியில் இது சின்ன சின்ன செடியாகவே விற்கிறாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு தொட்டியில் பதியன்னு போட்டு நீங்கள் வளர்த்திக்கலாம். மற்றபடி இதில் இருக்கிறது வேம்பு எல்லா இடத்துலையும் நார்மலாக கிடைக்கிற விஷயந்தான். அது ஈஸியாக கிடைச்சிரும். துளசியும் நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதுவும் நீங்கள் சேகரிச்சுக்கலாம். இப்போது எல்லா இலையும் ஒன்றா சேர்த்தாச்சு. இதை நல்லா இடிக்க போகிறோம். இதை நல்லா இடித்ததுக்கப்புறம் இது கூட சும்மா ஒரு 2 பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு நம்ம ஆல்ரெடி இடித்து பொடி பண்ணி வச்சுருக்கிற பவுடர்ஸ் எல்லாத்தையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதில் நிலவேம்பு, வேப்பிலை 2ம் சேர்த்துருக்கிறனால ரொம்ப கசப்பாக தான் இருக்கும். இது கூட நிலக்கடலை ஏன் சேர்த்துருக்குன்னா நம்ம இடித்து இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டும் போது அந்த உருண்டைகளை ஒன்றா சேர்த்து பிடிச்சு வைக்கிறதுக்கு தான் நிலக்கடலை சேர்த்துருக்கோம். கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்க்குறோம். ஸோ நம்ம இதில் சேர்க்குற நாட்டு சக்கரை, உப்பு, மஞ்சத்தூள் இது 3ம் சேர்ந்து இந்த பிட்டர்னஸை உங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணும். இதை நிழல்லையே காய வச்சு எடுத்து நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை சின்ன சின்ன மாத்திரை உருண்டைகளாக பண்ணி வச்சுக்கிட்டு வாரத்துக்கு 1 காலையில் எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளி தொந்தரவு, காய்ச்சல் தொந்தரவு எதுவும் இருக்காது. அதே போல் உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட எனி கொஸ்டின்ஸ் அண்ட் குவைரிஸை ஷேர் பண்ணுங்கள். உழவுக்கும் உணவுக்கும் நன்றி.